5 ஸ்டார் ரேட்டிங்கில் எல்ஜியில் சூப்பராக ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு குட்டி அன்பாக்சிங் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் 224 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கீங்க அப்படின்னா கன்வீனியன்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஆமாங்க, இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்கு. இன்பில்டு ஸ்டெபிளைசர், அது மட்டும் இல்லாமல் கம்ப்ரஸருக்கு 10 வருஷம் வாரண்டின்னு ஏகப்பட்ட ஆப்ஷன் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஃப்ரீசர் கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஐஸ் கியூப்லாம் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப கன்வீனியன்ட்டாக யூஸ் பண்ணிக்க முடியும். கொடுத்துருக்க கிளாஸ் எல்லாமே பியூர் டஃபன் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. 175 kg வரைக்கும் வெயிட் தாங்கும். இதில் கொடுத்துருக்க வெஜிடபிள் பாக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாகவே இருக்குது. ஒரு 1 வீக்குக்கான வெஜிடபிள்ஸ் ஈஸியாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். டோர் லைக் ட்ரே, மசாலா ட்ரே, வாட்டர் பாட்டில் ட்ரே எல்லாமே கொடுத்துருக்காங்க. பில் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் நான் கமெண்ட்டில் பின் பண்ண செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க.